உங்கள் வீட்டில் நீங்கள் மாதம் மாதம் கட்டுற கரண்ட் பில்லோட யூனிட்ஸில் 10% உங்களோட ஃப்ரிட்ஜ் தான் யூஸ் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த அளவுக்கு எனர்ஜி யூஸ் பண்ணுற நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜை இன்னும் எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலான்னு பலவிதமான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜை கண்டிப்பாக வீட்டோட சுவத்தை ஒட்டி ரொம்பவே க்ளோஸாக மட்டும் வச்சிடாதீங்க. ஏன்னா அப்படி வச்சிங்கன்னா ஃப்ரிட்ஜோட காயில் ஓவர் ஹீட் ஆகி டேமேஜ் ஆகிடும். நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் இருக்க துர்நாற்றம் போகிறதுக்காக நிறைய பேர் பேக்கிங் சோடாவோட டப்பாவை திறந்து வைப்பாங்க. அப்படியே நீங்கள் வச்சாலும் அதை 6 மாதத்துக்கு ஒரு தடவை ரெகுலராக மாற்றிடணுன்னு சொல்கிறாங்க. ஃப்ரிட்ஜ் நாம் சமைச்ச உணவை எவ்வளோ தான் கூலிங்காக ப்ரிசர்வ் பண்ணாலும் அதுலேயும் பாக்டீரியா க்ரோத்துக்கு சான்சஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால தான் சமைச்சு முடித்த 2 மணி நேரத்துக்குள்ளேயே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடணுமா. உங்கள் ஃப்ரிட்ஜோட ரொம்பவே கூலிங்கான பிளேஸ் எதுன்னு தெரியுமா? ஒவ்வொரு ரேக்லேயும் பின்னாடி இருக்க பிளேஸ் தான் ரொம்பவே கூலிங்கான பிளேஸ். ஏன்னா அதுதான் டோருக்கு கொஞ்சம் தூரத்தில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணுறப்பெல்லாம் வெளியிலேருந்து வர காற்று அதை டிஸ்டர்ப் பண்ணாது. அதனால் அங்கே எப்போவுமே சரியான கூலிங் மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால தான் ரா மீட்ஸ், சீ ஃபுட்ஸ் இதெல்லாம் அங்கே ஸ்டோர் பண்ணலான்னு சொல்கிறாங்க. அதே நேரம் ஃப்ரிட்ஜோட வார்மஸ்ட் பிளேஸ் என்னன்னு கேட்டால் அது ஃப்ரிட்ஜோட டோர் தான். அடிக்கடி திறந்து மூடுறதுனால அங்கே அதிகமான வெளிக்காந்து போய் அதோட கூலிங்கை டிஸ்டர்ப் பண்ணுது. ஸோ அந்த இடத்துல கூலிங் கம்மியாக தேவைப்படுற நட் பட்டர்ஸ், குக்கிங் ஆயில்ஸ், சாஸ் பாட்டில்ஸ் அது மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலான்னு சொல்கிறாங்க. இதுலேயே இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃப்ரிட்ஜோட டோர் மேலே உள்ள பகுதியை விட கீழே உள்ள பகுதியில் கூலிங் கம்மியாக தான் இருக்கும். இப்போ பல மாடலில் ஃப்ரிட்ஜ் வந்துட்டாலும் அதில் பெஸ்ட்டு டூயல் எவாப்ரேட்டர் ஃப்ரிட்ஜ் தான் சொல்கிறாங்க. ஸோ உங்கள் ஃப்ரிட்ஜு டியூவல் எவாப்ரேட்டராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரிட்ஜ்லேயே ரொம்ப முக்கியமான ரோல் பண்ணுற ஆள் யாருன்னு கேட்டால் அது டோரில் இருக்க ரப்பர் சீல் தான். ஃப்ரிட்ஜோட கூலிங்கை வெளியில் விடாமல் சரியாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த ரப்பர் சீலில் ஏதாச்சும் டேமேஜ் ஆகியிருந்தால் அதை கண்டிப்பாக மாற்றிடுங்க. எல்லாத்தையும் விட ரொம்பவே முக்கியமானது ஃப்ரிட்ஜுக்கு கீழே செய்கிற குப்பையை அடிக்கடி க்ளீன் பண்ணுறது தான். ஏன்னா பல மாடல்களில் உள்ள ஃப்ரிட்ஜில் கீழே தான் காயில் வச்சுருக்காங்க. ஸோ அங்கே குப்பை அதிகமாக சேர்ந்தால் காயில் ஓவர் ஹீட் ஆகி கெட்டு போக சான்சஸ் உண்டு. ஃப்ரிட்ஜில் அதிகமான லோடு ஏற்றி வச்சுருந்தாலும் அது கூலிங்கான ஏரை ஈவனாக போக விடாமல் அதிக எனர்ஜியை கன்சியூம் பண்ண வைக்கும். இது நம்ம வீட்டோட கரண்ட் பில்லை தான் ரெஃப்ளெக்ட் ஆகும். ஸோ ஃப்ரிட்ஜை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி கரண்ட் பில்லை குறைக்க பாருங்கள். இந்தியாவில் வீடுங்களுக்கு சப்ளை பண்ணக்கூடிய கரண்ட் பொதுவாக 200லேருந்து 270 வோல்ட்ஸ் வரைக்கும் இருக்கும். ஆனால் நம்ம ஃப்ரிட்ஜுக்கு தேவைப்படுறது வெறும் 240 வோல்ட்ஸ் தான். அதை ஸ்டெபிளைஸ் பண்ணி கொடுக்க தான் நாம் பொதுவாக ஸ்டெபிளைசர் நம்ம வீட்டுங்களில் யூஸ் பண்ணுறோம். நாம் பொதுவாக வெஜிடபிள்ஸை கேரி பேக்கில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணுவோம். ஆனால் அதை விட பெஸ்ட்டு என்னன்னு சொல்கிறாங்கன்னா, வெஜிடபிள்ஸ்ங்கே தனியாக விற்கிற நெட்டட் பிளாஸ்டிக் கவர்ஸை யூஸ் பண்ணால் வெஜிடபிள்ஸ் ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்கிறாங்க. கரி லீவ்ஸ் அண்ட் கொரியண்டர் லீவ்ஸ் இதெல்லாம் கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு வரதுக்கு அதை ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கீழே டிஷ்யூ பேப்பர் போட்டு அதை ப்ரிசர்வ் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் 15 ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு நாளாகவே வருஷம் செலிப்ரேட் பண்ணிட்டு வராங்க. உலகத்திலேயே பெரிய ஃப்ரிட்ஜ் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு உங்களால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஆமாம், அதோட மொத்த நீளம் எவ்வளோனா 27 கிலோமீட்டர். இதே மாதிரி ஃப்ரிட்ஜை பற்றின பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை பெறத்துக்கு மேட்யூபர்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதோட நோட்டிஃபிகேஷனையும் எனேபிள் பண்ணிவிடுங்க.